Welcome to John Lewis 3D Learning. In this presentation, we are going to see 5th standard English, the cracked coffee cup, BBQ, that is book back question, term 3, unit 2. இதில் என்னென்ன பார்க்க போகிறோம்? glossary, let us understand and let us build. இதெல்லாம் இந்த பாடத்தினுடைய எக்ஸசைஸில் கொடுத்துருக்காங்க in page number 98 to 100. நம்ம ஏற்கனவே இந்த பாடத்தை பற்றி முழுமையாக பார்த்துட்டோம், 3 பார்ட்டாக பார்த்துருக்கோம். அதனால் பாடம் முழுவதும் நமக்கு நன்றாக புரிந்திருக்கும். இல்லைனா நீங்கள் இன்னொரு முறை அதெல்லாம் போய் பார்த்துட்டு இங்கே வந்து ஆன்சர் பண்ணலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போய் பார்ப்போம், குயிக்காக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு க்ளோசரி பார்த்தோம்னா முதல் வார்த்தை என்ன கொடுத்துருக்காங்க? லெஃப்ட் ஓவர். லெஃப்ட் ஓவர்னால் என்னது? எக்ஸ்ட்ரா, எக்ஸஸ், அதாவது கூடுதல், மிகுந்து இருக்கிறது, அதுதான் சொல்கிறது எக்ஸ்ட்ரா எக்ஸஸ், அதுதான் லெஃப்ட் ஓவர். ஆனால் இங்கே இந்த பாடத்தில் கரெக்டாக சொல்லணுன்னா மிச்சம் மீதி இருப்பவை, நம்ம சாப்பிட்டது போக மிச்சம் மீதி இருக்கிறது தான் அவங்க கொடுத்தாங்க இல்லையா? மிச்சம் மீதி இருப்பவைக்கு தான் என்ன சொல்கிறாங்க? லெஃப்ட் ஓவர். ஓகே, ரெண்டாவது வார்த்தை டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு. எ பர்சன் ஹூ இஸ் ஃபிசிக்கலி டிசேபிள்டு, அதாவது தமிழில் சொல்லணும்னா உடல் ஊனமுற்றோர், வேறுபட்ட திறன் கொண்டவர் அல்லது மாறுபட்ட திறன் கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, எ பர்சன் ஹூ இஸ் ஃபிசிக்கலி டிசேபிள்டு. நம்ம பஸ்ஸில் ஏறினோம்னா முதல் சீட்டு யாருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு? டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகே, மூன்றாவது ஃப்ளாஷ். ஃப்ளாஷ்னால் என்னது? திடீர்னு பிரகாசமாக ஒரு ஒளி தோன்றது தான் என்னது? ஃப்ளாஷ். சடன் பர்ஸ்ட் ஆஃப் பிரைட் லைட். சொன்ன ஏற்கனவே திடீரென பிரகாசமான ஒளினா என்னது? இங்கே வெளிச்சம், வெளிச்சம் தோன்றுதல். நான்காவது வார்த்தை டிஸ்டர்ப்டு. டிஸ்டர்ப்னா என்னது? இடைஞ்சல் பண்ணுறது, தொந்தரவு பண்ணுறது. ட்ரபிள்டு. டிஸ்டர்ப்டு என்னது? ட்ரபிள்டு. அதுக்கு என்ன மீனிங் தமிழில்? தொந்தரவு, இடைஞ்சல். ஓகே, ரெனியூவ்டு. ரெனியூவ்னா என்னது? புதுப்பித்து கொள்ளுதல், நம்மளையே நாம் உற்சாகப்படுத்துகிறது, புதுப்பித்து கொள்ளுதல், நம்மளுடைய பழக்கத்தை மாற்றிக்கொள்ளுதல், இதுதான் என்னது? ரெனியூவ்டு. டு ஸ்டார்ட் ஃப்ரெஷ்லி. டு ஸ்டார்ட் ஃப்ரெஷ்லி, அதுக்கு தான் அது இணையான ஆங்கில சொற்கள். தமிழில் என்ன அர்த்தம்? புதுப்பிக்கப்பட்டது, ரெனியூவ்டு. ஒரு பாலடைஞ்ச பில்டிங் என்ன பண்ணுறோம்? நம்ம பெயிண்ட் அடித்து அதை புதுப்பிக்கிறோம் இல்லையா? அப்போ என்ன சொல்லலாம் நம்ம? வி ரெனியூட் த பில்டிங், வி ரெனியூட் த ஹவுஸ். அதே மாதிரி நம்ம சிந்தனையை மாற்றிக்கிறதுக்கு என்ன சொல்லலாம் நம்ம? வி ரெனியூட் அப்படின்னு சொல்லலாம். வி ரெனியூட் அவர் தாட்ஸ். ஓகே, இந்த கதையில் கடைசியில் கனிக்கு வந்து என்ன கிடைக்கிது? ஒரு புது தாட் கிடைக்கிது இல்லையா? அதான் ஷி ரெனியூட். ஓகே, டு ஸ்டார்ட் ஃப்ரெஷ்லி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்தது லெட் அஸ் அண்டர்ஸ்டாண்ட். ஃபில் இன் த பிளாங்க்ஸ். டெடி டுக் இஸ் பில்லோ அஸ் எ சைன் ஆஃப் டேஷ் தெம். எதுக்காக பில்லோ தூக்கிட்டு போவோம்? அஸ் எ சைன் ஆஃப் வெல்கமிங் தம். வெல்கமிங் தம். இன்னொன்று வந்து என்னது? கிவிங் ஃபேர்வெல். ஃபேர்வெல்னால் என்னது? டாட்டா சொல்லி அனுப்புறது. ஸ்கோல்டிங்னா என்னது? திட்டுறது. இது சந்தோஷமாக அவங்கள வெல்கம் பண்ணுறதுக்காக என்ன பண்ணும்? அந்த பில்லோவை தூக்கிட்டு ஓடும், நம்ம படிச்சிருக்கோம். ஸோ சைன் ஆஃப் பி வெல்கமிங். ஓகே, அதுதான் ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின். கனி அண்ட் டெடி வேர் இன் த கார்டன் அட் டேஷ். 11 PM. 11 PMனா நைட்டு, 10 PM நைட்டு, 12 PM. இங்கே 12 PMனு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன வரணுங்க? அது ஆக்சுவலாக கரெக்டான வார்த்தை வந்து நூன். 12 நூன், மத்தியானம் 12 மணிக்கு, அதுதான் கரெக்டான வார்த்தை. ஓகே, அடுத்தது முத்து கலெக்டட் டேஷ் ஃப்ரம் எவ்ரி ஹவுஸ். முத்து என்ன கலெக்ட் பண்ணார்? ஒவ்வொரு வீடாக போய் குப்பைகளை கலெக்ட் பண்ணார். அதுக்கு என்ன இங்கிலீஷில்? கார்பேஜ். முத்து கலெக்டட் கார்பேஜ் ஃப்ரம் எவ்ரி ஹவுஸ். அதான் பி தான் கரெக்ட். ஃபுட்டு, க்ளோத்ஸ் இதெல்லாம் அவர் கலெக்ட் பண்ணல, அவர் கார்பேஜ் தான் கலெக்ட் பண்ணுறார். கார்பேஜ் கலெக்டர் அவர். ஃபோர்த் ஒன். அன்பு வாஸ் டேஷ் ஓல்ட் பாய். 3 year, 4 year, 2 year. நம்ம என்ன படிச்சிருக்கோம்? ஆன்டி, ராணி அண்ட் 2 year old சன் அன்பு இல்லையா? 2 year old. அப்போ ஆன்சர் வந்து இங்கே சி, 2 year old பாய். ஓகே, அடுத்தது ஃபிஃப்த் ஒன். கனி டுக் டெடி அவுட் ஃபார் எ டேஷ். கனி டுக் டெடி அவுட் ஃபார் எ டேஷ். எதுக்காக கூட்டிகிட்டு போனாங்க? வாக். ஷி டுக் டெடி ஃபார் எ வாக். ஸ்கூலு. இங்கே பார்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க, பார்க்குன்னு இருக்கலாம், பட் பார்ட்டுன்னு ஏன் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. பட் வாக் இஸ் அ கரெக்ட் ஆன்சர். கனி டுக் டெடி அவுட் ஃபார் எ வாக். ஓகே, இப்போ ஏ ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பி. ஆன்சர் த கொஸ்டின்ஸ். ஒய் டிட் கனி ரன் டு த கிச்சன். எதுக்காக கனி கிச்சனுக்கு ஓடினாள்? இங்கே டிட்டுன்னு கேட்டிருக்காங்க, அதனால் அந்த ரன்னோட பாஸ்ட் டென்ஸை நம்ம எடுத்துக்கணும். கனி ரேன் டு த கிச்சன். எங்கே எதுக்காக ஓடினாங்க? போய் அந்த கார்பேஜ் பேக் எடுக்கிறதுக்காக இல்லையா? இப்போ நம்ம என்ன சொல்லலாம்? டு பிக். இங்கே பாருங்கள், கனி ran to the kitchen to pick up the garbage bag.
to pick up the garbage bag. That is the answer. Kani ran to the kitchen to pick up the garbage bag. Okay. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ரெண்டாவது கொஸ்டின் பார்ப்போம். Where did Kani see the old cracked cup? எங்கே விரிசல் அடைந்த கோப்பையை கனி பார்த்தாள்? எங்கே பார்த்தாங்க? அந்த கிச்சனில் இருக்கிற சிங்கில் பார்த்தாங்க இல்லைங்களா? அது நம்ம இங்கே படிச்சிருக்கோம். எங்கே போய் பார்த்தாங்க பாருங்க. கனி walked into the kitchen where Selvi was cleaning the vessels. அப்போ அங்கே என்ன பார்த்தாங்க? near the kitchen sink Kani saw an old cracked cup with coffee in it. காஃபியோடு பார்த்தாங்க. அது Kani saw an old cracked cup. எங்கே பார்த்தாங்க? near the kitchen sink. அப்போ நம்ம இங்கே என்ன ஆன்சர் எழுதணும்? இதுக்கு என்ன ஆன்சரு? வேர் டிட் கனி see the old cracked cup? இங்கே டிட் கேட்டிருக்காங்க. அப்போ சி என்னவா மாற்றிக்கணும்? saw அப்படின்னு பாஸ்ட் டென்ஸாக மாற்றிக்கணும். கனி saw the old cracked cup near the kitchen sink. சரிங்களா? ஓகே. அடுத்தது மூன்றாவது கேள்வி. Who were the guests to Kani's home? யார் அவங்க வீட்டுக்கு கெஸ்ட் வருதா அவங்க அம்மா சொன்னாங்க. அப்புறமே ஈவினிங் வந்தாங்க இல்லையா? யார் அது? Her aunt, Kani's aunt Rani and her 2-year-old son Anbu were the guests to Kani's home. இப்போ நம்ம இங்கே என்ன எழுதலாம்? Kani's aunt and her son were the guests to Kani's home எழுதலாம் இல்லையா? ஓகே. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ராணி ஆண்டி and her 2-year-old son அன்பு. நம்ம ராணி ஆண்டி அண்ட் her son எழுதினாவே போதுமான பதில். இங்கே அவங்க பேர்லாம் கேட்கல அவங்க. அதனால் ஹூன்னு கேட்டால் நம்ம என்ன எழுதலாம்? கனிஸ் ராணி ஆண்டி அண்ட் her 2-year-old son were the guests to Kani's home. What did Kani realize in the story? இங்கே டிட் கேட்டிருக்காங்க. அதனால் நமக்கு இதை தான் மாற்றிக்கலாம். ரியலைஸ்ட் அப்படின்னு பாஸ்ட் டென்ஸில் போட்டுக்கலாம். Kani realized in the story what? Kani realized that என்னது இங்கே என்ன கற்றுக்கிட்டாங்க? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ட்ரீட் எவ்ரி ஒன். she realized to treat everyone equally with love and respect. உலகத்தில் உள்ள ஒவ்வொருத்தரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். எப்படி? அன்போடையும் மரியாதையோடையும் நாம் சமமாக நடத்த வேண்டும். she realized to treat everyone equally சமமாக with love and respect அன்புடனும் மரியாதையுடனும் நடத்த கற்றுக்கொண்டால். அதை தான் அவங்க ரியலைஸ் பண்ணாங்க. ஓகே. சரி, இப்போ அந்த கொஸ்டினுக்கு பதில் எப்படி எழுதுறதுன்னு போய் பார்க்குறோம். இங்கே வாட் டிட் கனி ரியலைஸ் இன் த ஸ்டோரி? இந்த ஸ்டோரி நம்ம எப்படி வேணுமாலும் ஆரம்பிக்கலாம். இந்த ஸ்டோரி Kani realized to treat everyone equally with love and respect. In the story, Kani realized to treat everyone equally with love and respect. Okay, அடுத்தது ஐந்தாவது கேள்வி. Do you think you treat everyone equally? Yes, I think I treat everyone equally. இங்கே டூன்னு கேட்டிருக்கிறதுனால நம்ம ட்ரீட் தான் எழுதணும். எஸ், யூ என்னவா மாறும்? ஐயா மாறும். எஸ், I think to treat everyone, I think I treat everyone equally. Yes, I think I treat everyone equally. Justify with an example. ஏதாவது ஒரு உதாரணம் அதுக்கு கொடுக்க முடியுமா? See, in my class there are 38 students. Some of them are from rich family, some of them are from poor family, and some of them are from middle class family like me. But I have all of them as my friends. The children or the students from rich family are my friends. The children from poor family are also my friends. And the children from middle class family are also my friends. I treat everyone equally. சரி, இப்போ நம்ம இங்கே என்ன எழுதலாம்? ஜஸ்டிஃபை வித் அன் எக்ஸாம்பிளுக்கு என்ன எழுதலாம்? I have 38 ஸ்டூடெண்ட்ஸ். ஆர் எத்தனை ஸ்டூடெண்ட் உங்கள் ஸ்கூலில் உங்கள் கிளாஸில் இருக்காங்களோ நீங்கள் எழுதலாம். ஜஸ்டிஃபை வித் அன் எக்ஸாம்பிள். We are 38 in our class. Some are rich, some are poor, some are middle class. But
I treat everybody equally. All are my friends. I play with them all. இவ்வளோ எழுதுனீங்கன்னா போதும். ஓகே, இதில் என்ன தோணுதோ உங்களுக்கு அதை நீங்கள் எழுதுனீங்கன்னா போதுமானது. ஓகே, அடுத்தது நம்ம பார்ப்போம். let us build. என்ன கொடுத்துருக்காங்க? look at the words in pink. பிங்க் கலரில் கொடுத்துருக்க வேர்ட்ஸ் பார்க்க சொல்கிறாங்க. இங்கே என்னது? ஒரு டாக்டரு இங்கே அனிமலை ட்ரீட் பண்ணுறாரு. அப்போ வெட்டினரி டாக்டராக இருக்கணும் இல்லையா? இவங்க என்ன சொல்கிறாங்க? ஐ டுக் மை டாக் டு த வெட். வெட்டுங்கிறது ஷார்ட் ஃபார்ம் ஆஃப் என்னது? வெட்டினரி சர்ஜியன். கால்நடை மருத்துவர்னு சொல்கிறோம் இல்லையா? வெட்டினரி சர்ஜியன். அதுக்கு ஷார்ட்டாக எப்படி சொல்கிறாங்க? வெட்டினரி சர்ஜியனை வெட்டுன்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது இது வந்து என்னது? லெபார்ட்ரி, ஒரு ஆய்வு கூடம் இல்லையா? திஸ் ஸ்கூல் ஹேஸ் அ லேப். லேபுங்கிறது என்னது? ஷார்ட் ஃபார்ம் ஆஃப் லெபார்ட்ரி. லெபார்ட்ரிங்கிற அவ்வளோ பெரிய ஃபார்மை ஷார்ட்டாக எப்படி சொல்கிறாங்க? லேப். இங்கே வெட்டினரி சர்ஜனை எப்படி சொல்கிறாங்க? வெட்டுன்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது என்னது? இது வந்து ஜுவாலஜிக்கல் பார்க், விலங்குகளுடைய அந்த விலங்குகளுடைய காட்சி சாலை, மிருக காட்சி சாலைன்னு சொல்கிறோம் இல்லையா? ஜுவாலஜிக்கல் பார்க். அது ஜுவாலஜிக்கல் பார்க்குங்கிறது ஷார்ட்டாக எப்படி சொல்கிறாங்க? அந்த முதல் 3 லெட்டர் ஜூ. ஐ விசிட்டட் த ஜூ. இது மாதிரி நிறைய வார்த்தைகளுக்கு வந்து ஷார்ட் ஃபார்ம் இருக்குது. ஓகே, நம்ம பார்ப்போம் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு. த வேர்ட்ஸ் வெட், லேப் அண்ட் ஜூ ஆர் கால் கிளிப்ட் வேர்ட்ஸ். இதுக்கு என்ன பேர்? அந்த ஷார்ட் ஃபார்ம் ஆஃப் வேர்ட்ஸுக்கு என்ன பேர்? கிளிப்ட் வேர்ட்ஸ். ஒய் சச் வேர்ட்ஸ் நீடட். ஏன் அந்த மாதிரி நம்மளுக்கு கிளிப்ட் வேர்ட்ஸ் ஏன் நம்மளுக்கு தேவை? கிளிப்ட் வேர்ட்ஸ் ஆர் அ ஷார்ட் ஃபார்ம் ஆஃப் அ வேர்ட் which makes them easier to spell and write. அதை ஸ்பெல் பண்ணுறதுக்கும் எழுதுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை ஷார்ட் ஃபார்மில் கொடுக்குறாங்க. ஹியர் ஆர் சம் மோர் வேர்ட்ஸ். அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்கள். அட்வர்டைஸ்மெண்ட் எவ்வளோ பெரிய வார்த்தை. அதுக்கு ஷார்ட்டாக என்னது? ஆட். ஆட்டோமொபைல், ஆட்டோ. மேத்தமெட்டிக்ஸ், மேத். மைக்ரோஃபோன், மைக். சென்டம், சென்ட். ஃபோட்டோகிராஃப், ஃபோட்டோ. எக்ஸாமினேஷன், எக்ஸாம். ஸ்பெக்டக்கிள்ஸ், ஸ்பெக்டக்கிள்ஸ்னால் என்னது? மூக்கு கண்ணாடி. அது எப்படி ஷார்ட்டாக சொல்கிறோம்? ஸ்பெக்ஸ். ரெஃப்ரிஜரேட்டர், வீட்டில் இருக்கு இல்லையா அந்த குளிர் சாதன பெட்டி, ரெஃப்ரிஜரேட்டர். அதுக்கு என்னது? ஃப்ரிட்ஜ். ரெஃப்ரிஜரேட்டருக்கு என்னது? ஃப்ரிட்ஜ். அதே எழுத்தில் தான் வரணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், ரெஃப்ரிஜரேட்டருக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் அந்த எஃப்ஆர்ஐ தான் வருது, மற்ற எல்லா லெட்டருமே மாறி இருக்குது. ஹிப்போபொட்டாமஸ், ஹிப்போ முதல் 5 எழுத்துக்கள். ஓகே, ஜிம்னாசியம், ஜிம் முதல் 3 எழுத்து. இன்னும் நம்ம நிறையா யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் நம்மளே யோசித்து எழுதிக்கலாம். இப்போ மிஸ்டர், மரியாதைக்குரிய, மதிப்பிற்குரிய அப்படின்னு சொல்கிறத நம்ம ஷார்ட்டாக எப்படி எழுதிக்கிறோம்? எம்ஆர், மிஸ்டர் இல்லையா? அது மாதிரி நாமளே நம்ம பயன்படுத்தக்கூடிய இன்னும் சில வார்த்தைகளை நாம் கண்டுபிடித்து தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ இதை அடிப்படையில் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு பார்ப்போம். மேத், மேட்ச். இங்கே வந்து மேத்தில் இது வந்து என்ன வரணும்? மேட்ச், MATCH. மேட்ச் த கிளிப்ட் வேர்ட் அண்ட் ரைட் இட் ஆன் த லைன். அது கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணி இங்கே எழுதணும். இப்போ ஸ்பீச், ஸ்பெக்டக்கிள். ஸ்பெக்டக்கிளுக்கு என்ன ஷார்ட் ஃபார்ம்? ஸ்பெக்ஸ் இல்லையா? ஸ்பெக்டக்கிள்ஸுக்கு என்னது? ஸ்பெக்ஸ். அப்போ இங்கே என்ன எழுதணும்? ஸ்பெக்ஸ்ன்னு எழுதணும். ஓகே, மைக்ரோஃபோன். மைக்ரோஃபோனுக்கு என்ன ஷார்ட் ஃபார்ம்? மைக். அப்போ இதை இங்கே எடுத்து எழுதணும், மைக். ஓகே, ஆட்டோமொபைலுக்கு என்ன ஷார்ட் ஃபார்ம்? முதல் 4 எழுத்து என்னது? ஆட்டோ. அப்போ ஆட்டோமொபைலுக்கு நேரம் இங்கே என்ன எழுதணும்? ஆட்டோ. ஓகே, மேத்தமெட்டிக்ஸ்க்கு என்ன ஷார்ட் ஃபார்ம்? மேத்ஸ். ஓகே, ஸோ மேத்ஸ் தான் அங்கே மேத்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ரீவியஸ் பேஜில் என்ன கொடுத்துருந்தாங்க? மேத்ஸ் அப்படின்னு கொடுக்கறதுக்கு பதிலாக மேத்துன்னு கொடுத்துருந்தாங்க. இங்கே கரெக்டாக மேத்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம இங்கே மேத்தமெட்டிக்ஸுக்கு மேத்ஸ்ன்னு எழுதணும். ஸோ ப்ரீவியஸ் பேஜில் இங்கே பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க? மேத்துன்னு தான் இருக்குது. என்ன இருக்குது? மேத்துன்னு தான் இருக்குது. இங்கே என்ன இருக்கணும்? மேத்ஸ். ஓகே, சரி. அடுத்தது லாஸ்ட்டாக இங்கே என்னது? சென்டம். சென்டத்துக்கு நம்ம என்ன பார்த்தோம்? சென்ட், CENT. அப்போ சென்டமுக்கு சென்ட். ஸோ குயிக்கான ஒரு முறை பார்த்துருவோம். ஸ்பெக்டக்கிள்ஸுக்கு முதல் 4 லெட்டர் ஸ்பெக்ஸ், 4 லெட்டர் ஸ்பெக், அப்புறம் லாஸ்ட் லெட்டர் எஸ், ஸ்பெக்ஸ். அடுத்தது மைக்ரோஃபோனுக்கு முதல் 3 லெட்டர் மைக். ஆட்டோமொபைல் முதல் 4 எழுத்து ஆட்டோ. மேத்தமெட்டிக்ஸுக்கு MATH, இந்த லாஸ்ட் என்னது? எஸ். அப்போ மேத்ஸ். சென்டம், அதுக்கு என்னது? சென்ட். சரிங்களா? ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது ரைட் டவுன் கிளிப்ட் வேர்ட்ஸ் ஃபார் த கிவன் பிக்சர்ஸ். இங்கே என்னது? 100% என்னது? இது சென்டம் இல்லையா? 100% என்னது? சென்டம். இதுக்கு என்னது? சென்ட். என்ன ஸ்பெல்லிங்? CENT.
சென்ட். ஓகே, இது என்னது? ஃபோட்டோகிராஃப். ஃபோட்டோகிராஃப் ஷார்ட் ஃபார்ம் என்னது? முதல் 5 எழுத்துக்கள் என்னது? ஃபோட்டோ, PHOTO, ஃபோட்டோ. ஓகே, இது என்னது? ரெஃப்ரிஜிரேட்டர். இதுக்கு மட்டும் ஸ்பெல்லிங் மாறி வருதுன்னு சொன்னோம் இல்லையா? இதுக்கு என்னது ஸ்பெல்லிங்? ஃப்ரிட்ஜுக்கு என்ன ஸ்பெல்லிங்? FRIDGE, ஃப்ரிட்ஜ். FRIGE கிடையாது, FRIDGE, ஃப்ரிட்ஜ். சரிங்களா? ஓகே, அடுத்தது ஹிப்போபொட்டாமஸ், நீர் யானை. ஹிப்போபொட்டாமஸ்க்கு என்னது? ஹிப்போ, HIPPO, ஹிப்போ. ஓகே, இது என்னது? ஜிம்னாசியம். ஜிம்னாசியம் தான் அது முதல் 3 லெட்டர் தான். என்னது அது? ஜிம், GYM, ஜிம். சரிங்களா? ஓகே, இப்போ கடைசி எக்ஸசைஸ்க்கு வந்துட்டோம். ரைட் தி கரெக்ட் கிளிப்ட் வேர்ட்ஸ் ஆன் த லைன். கரெக்டான கிளிப்ட் வேர்டை எடுத்து எழுதணும். ஐ saw him in the லெபார்டரின்னு கொடுத்துருக்காங்க. லெபார்டரிக்கு என்னது? லேப், LAB, லேப். அதை இங்கே எடுத்து நம்ம எழுதணும். LAB, லேப். ஓகே, ஐ ஹாவ் blank எக்ஸாமினேஷன் நெக்ஸ்ட் வீக். எக்ஸாமினேஷனுக்கு என்ன ஷார்ட் கிளிப்ட் ஃபார்ம் என்னது? எக்ஸாம், EXAM, எக்ஸாம். ஓகே, அடுத்தது she acted in the advertisement first time. அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு என்ன ஷார்ட் ஃபார்ம்? கிளிப்ட் வேர்டு என்னது? AD. ஓகே, 4th one, she bought a new refrigerator. ரெஃப்ரிஜிரேட்டருக்கு என்னது? ஃப்ரிட்ஜ். ஃப்ரிட்ஜுக்கு என்ன ஸ்பெல்லிங்? FRIDGE, ஃப்ரிட்ஜ். ஓகே, 5th one, I saw some wild animals in the zoological park. zoological park ஷார்ட் ஃபார்ம் என்னது? zoo. ZOO, ஓகே. ஸோ இந்த பாடம் முடிஞ்சிருச்சு. இந்த எக்ஸசைஸ் நம்மளுக்கு புக் பேக் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்டோம். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இது மாதிரி ஆன்சர் அப்படியே குருட்டு மனப்பாடம் பண்ணாமல் யோசித்து சிந்தித்து, நான் சொன்ன மாதிரி ஒன்று யோசித்து அதுக்கான காரியங்களை கண்டுபிடித்து நம்ம எங்கே படிச்சிருக்கோம், எப்படி படிச்சிருக்கோம் அப்படின்லாம் பார்த்து நம்ம என்ன செய்யணும்? அவைகளை புரிந்து கொண்டு ஆன்சர் பண்ணணும். ஸோ hope it was useful and you liked it very much. Thank you very much for watching. Until we meet next time in the next chapter. Bye bye.